ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெப்பி ஃபிஷிங். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலாவோட கிளிமீன் வேட்டைய தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ கிளிமீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து நம்ம இந்த கூனி அதாவது இறால்ல சின்ன சைஸ தான் வந்து கூனின்னு சொல்லுவோம். இத வாங்கி வந்து நம்ம நெறைய காய போட்டு வச்சுக்குருவோம். ஏன்னா எல்லா டைமும் அவைலபிளா கிடைக்காது. ஸோ அதனால போட் வந்து கடலுக்கு போற நேரம்லாம் வாங்கிருவோம். இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா, போட் கட்ல இருக்கிற டைமு. இந்த மாரி டைம்லலாம் இந்த மாரி நெறைய கூனி வந்து கிடைக்காது. அதனால போட் வந்து கடலுக்கு போற நேரம் வாங்கி நெறைய கூனிய வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறோம். நீங்க நினைக்கிற மாரி சும்மா 1 கிலோ, 2 கிலோ இல்லங்க. 25 கிலோ கிட்ட நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா மட்டும் தான், இந்த 45 நாள், 50 நாள் தாண்டுற வரைக்கும் நமக்கு வந்து அது இருந்துட்டே இருக்கும். ஸோ இப்ப வந்து இரைய வந்து வச்சுட்டாப்ல. வச்சு வந்து மீன் வந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டே இருக்கு. இப்ப அடுத்து மீன புடிக்கும் பாருங்க. பார்த்தா நல்லா தெரியும். கடல் அந்த அளவுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு தெளிவா தான் இருக்கு. பொறுமையா தாங்க ஹேண்டில் பண்ணணும் கிளி மீன மட்டும். ரொம்ப என்ன சொல்றது, மத்த மீன்கள் மாரி இறுக்கெல்லாம் புடிக்க முடியாது. ஸோ அத்துட்டு போயிரும் நரம்ப. இங்க பாருங்க புடிச்சிட்டாப்ல. வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. மீன் எப்படி போகுது பாருங்க. இங்க பாருங்க. சான்ஸே இல்ல. பாலா உண்மையிலேயே வேற லெவல் தான். ஸோ மீன வந்து இப்ப எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்ல பார்ப்போம். ஸோ இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு சின்ன சைஸ் மீன் தான். கடல் பாருங்க எவ்ளோ தெளிவா இருக்குன்னு பாருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு கடல்ல இருக்கிற அந்த பாறைகள்ல இருந்து எல்லாமே அழகா தெரியுது. அவ்வளவு சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கே. இங்க பாருங்க. வேற லெவல் பாலா. சான்ஸே இல்ல, சான்ஸே இல்ல. ஸோ மீன் புடிச்சோனே டக்குன்னு விறுவிறுன்னு அடுத்த மீனுக்கு இரை வைக்கிறதுக்காக தூண்டி எடுக்கிறாப்புல. ஸோ எடுத்துட்டு பாருங்க. கரெக்ட்டா அதே இரைய வந்து நம்ம எடுத்தாகணும். எடுத்து மறுபடியும் வந்து வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணோம்னா, அடுத்த மீன் நமக்கு கண்டிப்பா புடிக்கும். ஏன்னா, கிளி மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணு இரைய போட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இரை வச்சுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து மீன் அந்த இடத்த வந்து மோஸ்ட்லி வந்து நகண்டு போகாது. இப்ப பாருங்க அடுத்த இது வந்து இரைய வந்து அட்டாக் பண்ண வச்சுட்டாப்புல. ஸோ இந்த இந்த இறால் அதாவது இந்த கூனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லாவே மீன் வெடுக்கு எடுக்கும். வெடுக்கு இருக்கிறனால அதிகமா வந்து கிளி மீன் புடிக்கலாம். என்ன கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, வச்சு வெயிட் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்து ஒரு மீன் வந்து மாட்டுது பாலாக்கு. இங்க பாருங்கங்க. செம்ம மீனுங்க இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளி மீன் வந்து ஒரு 1/2 கிலோ சைஸ் இருந்தாலே, அது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதோட ரேட்டே வந்து டோட்டலா வேற. அதாவது ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மீன் வந்து 300 ரூபாய்க்கு மேல வந்து போகுது அப்படின்னா, அந்த 500 கிராமுக்கு கீழ உள்ள மீன் வெறும் ரூ. 150 தான் போகும். அப்ப எக்ஸ்போர்ட் மீன் வந்து நமக்கு புடிச்சிருச்சுன்னா, அத வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணி எடுத்தாகணும். ஏன்னா, நமக்கு ஒரு மீனே வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 300 போகும். அப்படிங்கிற பட்சத்தில வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப மீன் புடிச்சிருச்சு. எந்த அளவுக்கு வெயிட் இருக்குன்னு பாருங்க. அவரோட கையில வந்து நரம்பு எவ்வளோ டைட்டா நிக்குதுன்னு பாருங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1 கிலோ, 1 1/2 கிலோ கிட்ட இருக்குங்க. இப்ப மீன வந்து பொறுமையா வந்து தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். இல்லன்னா வந்து நரம்பே வந்து அத்துரும் அந்த வெயிட்டுக்கு. ஏன்னா, அந்த நரம்பு வந்து கிளி மீன பொறுத்தளவு பொடி நரம்பு தான் போட்டு புடிச்சாகணும். கருநரம்பு போட்டா மீன் வந்து நமக்கு வந்து இரைய வந்து எடுக்காது. ஸோ பாலா வந்து மெதுவா மீன அணைச்சு வந்து கொண்டு வராப்புல. இங்க பாருங்க தூக்குறாப்புல. தூக்கும்போதே பாருங்க எவ்வளோ வெயிட்டா இருக்கு. ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்குங்க இந்த நிமிஷம் வந்து. ஏன்னா எந்த நிமிஷத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, தவறி வந்து மீன் கீழ விழுகலாம். அதெல்லாம் கேர்ஃபுல்லா யோசிச்சு தான் நம்ம எடுத்தாகணும். இங்க பாருங்க மீன் வந்துருச்சுங்க. பக்கமா வந்துருச்சுங்க. அப்பா! வேற லெவல் பாலா. செம்ம. சான்ஸே இல்ல. 1 கிலோ இருக்குங்க சாலிடா அந்த மீன். எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. மீன பார்த்தீங்களா? எவ்வளோ அழகா இருக்குங்க. உண்மையிலேயே கிளி மீன் வந்து பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுக்கு அவ்ளோ அழகா இருக்குங்க. அது வந்து உண்மையிலேயே அந்த கிளி மாரி கலர்ஃபுல்லாவும், அதாவது பச்சை கலர் இல்லாம ப்ளூ கலர்ஃபுல்லாவும், அதோட வாய் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அப்படியே கிளியோட வாய் மாரியே இருக்கும். நான் அந்த இத பாருங்க. இதத்தான் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இத வந்து மோஸ்ட்லி எல்லாருமே கிளிமீன் வந்து இதுக்கு பேர் வச்சதுக்கு ரீசனே அதுதான். அதோட வாய் வந்து பார்த்தீங்கன்னா, மத்த மீன் வாய் மாரிலாம் இருக்காது. ஸோ கிளியோட வாய் மாரி அப்படியே ரொம்ப அந்த சொண்டு மாரியே தான் இருக்கும். அந்த அளவுக்கு கடிக்கவும் செய்யும். ஸோ வெட்டி வந்து நல்லா ஏறி இருக்கு. அதனால தான் மீன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு உங்களுக்கு நமக்கு கைக்கு கிடைச்சதுக்கு வந்து பெரிய விஷயம் வந்து வெட்டு தான். எவ்வளோ வாய்க்குள்ள போயிருச்சு பாருங்க தூண்டில். சான்ஸே இல்ல. ஸோ நம்ம பெப்பி ஃபிஷிங் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு வீடியோ அதுவும் பாம்பன் பிரிட்ஜில, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இந்த ஏரியால வந்து நம்மளோட ஃபிஷிங் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இதுவரைக்கும் சேனல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து டெய்லி நீங்க வாட்ச் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பெப்பி ஃபிஷிங். தேங்க் யூ.